நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். Hello and welcome to Popular Appalam Kitchen Superstar Doubles, powered by Gold Winner, co-presented by Pray Lady. நேத்து நம்ம இம்யூனிட்டி சேலஞ்சில் நாங்கள் வந்து என்ன இன்கிரீடியன்ட் கொடுத்தோம்னா எனி டைப் ஆஃப் ஃப்ரூட், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட் நீங்கள் எடுத்து ஆர் ஃப்ரூட்ஸ் எடுத்து நீங்கள் குக் பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இன்னோவேட்டிவாக இருக்கணும், டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டோம். இம்யூனிட்டி சேலஞ்சுன்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் சேலஞ்ச். ஏன்னா ஜெயிச்சாங்கன்னா அவங்க அடுத்து எலிமினேஷன் சேலஞ்சை வந்து குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ தெர் வாஸ் லாட் ஆஃப் குட் டிஷஸ் ஆன் த பிளேட். 4 டிஷஸ் வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணோம் அண்ட் ஆல் ஆஃப் தெம் வர் எக்ஸலண்ட். ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. another 2 dishes பேலன்ஸ் இருக்கு. ஸோ வில் ஸ்டார்ட் த ஷோ. வி ஹவ் மிஸ் ரம்யா கிருஷ்ணன் வித் அஸ். ஆர் யூ ரெடி? ரெடி. ஸ்ட்ரிக்டா ஜட்ஜ் பண்ணணும். ஆமா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா. ஓகே. பூஜா. Strawberry panna cotta and apple orange pumpkin soup. ஆரஞ்சு ரொம்ப கோமா பிடிச்சிட்டீங்களோ, அந்த கசப்பு நல்லாவே தெரியுது அதில். அகேன் யுவர் panna cotta is superb, simply superb. வை தேங்க்யூ முடிஞ்சு போச்சு. இது வந்து இந்த கப்பை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்கு. இதுல ஆனா கொஞ்சம் கசப்பு வருது, கொஞ்சம் ஜாஸ்தியா வருது. நான் கொஞ்சம் அண்ட் வந்து அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் எங்கேயும் தெரியல. அந்த க்ரீம் அண்ட் இல்ல அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து கசப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கனால அதை எப்படி அதை இது பண்ணணும்ன்றதுனால ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் போட்டு அதை மழை பண்ணணும்னு பார்த்து நிறைய க்ரீம் எல்லாம் போட்டு விட்டு ஒரு வழி. எனி சிட்ரிக் ஃப்ரூட் க்ரீம் போட்டிங்கன்னா அவுட்டுங்க. க்ரீம் தெரிஞ்சு வேற போச்சு. நீங்கள் சிட்ரிக் ஃப்ரூட் வேறு போட்டிருக்கீங்க, அதில் அதை குக் பண்ணியிருக்கீங்க. குக் பண்ணனால கசப்பு வந்துருச்சு. கசப்பு வந்ததை மறைக்கிறதுக்காக க்ரீம் போட்டிங்க, க்ரீம் திரிஞ்சு போச்சு. ஸோ அது வேண்டாம். bitterness also is adding. bitterness இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். panna cotta is very good. நான் டிமோல்ட் பண்ணி பார்த்தேன், அது வரல. பட் ஸ்டில் இன்னொரு ½ hour ஆச்சுன்னா அந்த டான்சிங் லெவலுக்கு வந்துடும். டேஸ்ட் இஸ் எக்ஸலண்ட். ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர் இஸ் ரொம்ப நல்லா வந்துருக்கு. ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் ரொம்ப சட்டிலாக குக் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வந்துருக்கு. சர்க்கரை ரொம்ப ஆப்டாக போட்டிருக்கீங்க. வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு. வெரி நைஸ். லக்ஷ்மி. சொல்லுங்க லக்ஷ்மி, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? எப்படி 40 நிமிஷத்துல 3 டிஷ் பண்ணிட்டீங்க? இது என்ன இது என்ன இது என்ன? ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பைனாப்பிள் ஃபிஷ் கிரேவி. இது வந்து ஸ்ட்ராபெரி அண்ட் ஸ்ரீகந்த் ஃப்ரூட் பிரமிட். இது வந்து ஸ்ட்ராபெரி ஜாம் பிரெட் கேக். இதில் என்னன்னா இதில் ஸ்ரீகந்தே காணும். இதில் வந்து ஏதோ ஒரு லேயர் வந்து ஆரஞ்சு, அதுவும் ஆரஞ்சு தான். அதுவும் ஆரஞ்சு, இதுவும் ஆரஞ்சு. எங்க ஸ்ரீகந்தே காணுமே. இங்க ஸ்ட்ராபெரி இருக்கு, இங்க ஆப்பிள் இருக்கு, இங்க கிவி இருக்கு. ஸ்ரீகந்த் எங்க? இது நடுவில் வச்சு அது ஸ்ரீகந்த் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடாக திக்காக இருந்து அதில் ஒரு லேயர் இந்த ஆரஞ்சு இருக்கிற மாதிரி ஸ்ரீகந்த் தயிர் தானே அது. ஸோ அதனால நீங்கள் சுகரில் பீட் பண்ண திக் கர்ட் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மஸ்லின் கிளாத்தில் தயிரை போட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் அதை வந்து அந்த தண்ணி இறங்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த திக் லம்ப் வருதுங்களா, அதை சுகரில் போட்டு பீட் பண்ணி ஹேவ் டு மேக் ஸ்ரீகந்த். அது பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லேயர் நின்று இருக்கும். இது என்ன இருக்குன்னா கொஞ்சம் தின்னாரனால அது மெல்ட் ஆகி போயிருக்கு. உங்கள் ரொம்ப சேஃபாக அந்த பிரெட் கேக் வந்து நீங்கள் ஸ்ட்ராபெரி ஜாம் பண்ணியிருக்கீங்கன்னா இட்ஸ் கம் அவுட் வெரி வெல். அது சேஃப். அது வந்து ஒரு பேக்ட் அலாஸ்கான ஒரு டிஷ் இருக்குது. எந்த ஹோட்டலில் போனாலும் அது இருக்கும். ஒரு ப்ரெட்டை போட்டு ஃப்ரூட்டை போட்டு மேலே க்ரீமை போட்டு கிராட்டினேட் பண்ணி வச்சுருவாங்க. அது மாதிரி அது. ஸோ அது மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் நல்லா வந்திருக்கு. ஃபிஷ்ஷோடைய ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஜூஸியாக இருக்குது ஃபிஷ். தட்ஸ் வெரி நைஸ். நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கீங்க போல இருக்குல்ல, ஏதோ பேட்டர் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் இதில் போட்டிருக்கீங்க. ஃபிஷ்ஷை நீங்கள் குக் பண்ணியிருக்கிற விதம் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் ஜூஸியாக இருக்குது, நல்லா மாய்ஸ்சர் இருக்குது. இட்ஸ் குட். அந்த ஃப்ரூட் பிரமிட் என்ன சொன்னீங்களே, சாப்பிடும்போது எனக்கு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. மீன் அந்த நீங்கள் சொன்ன அந்த ஸ்ரீகந்தோ அந்த மாதிரி ஃப்ளேவர் எனக்கு கிடைக்கல. ஆரஞ்சோட ரிண்ட் ஃப்ளேவர் நிறைய கிடைச்சிச்சு. இட்ஸ் ஆரஞ்சு மிக்ஸ் ஃப்ரூட் சாலட் மாதிரி இருந்துச்சு. இந்த கிரேவி நல்லா வந்திருக்கு. அந்த கிரேவியில் வந்து நீங்கள் ப்ரௌன் ஆனியன் போட்டிருக்கீங்களா? ஆனியன் ப்ரௌன் பண்ணி போட்டிருக்கீங்க. அந்த ப்ரௌன் ஆனியன் ஃப்ளேவர் கொஞ்சம் வருது. என்ன ஃப்ரூட் யூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த ஃப்ரூட்டோட அது வரல, அந்த வாசனை வரல. அந்த கிரேவியை பார்த்தீங்கன்னா அந்த ஆனியன் ப்ரௌன் ஆனியன் பேஸ்ட் வருது.
இது வந்து பிரெட்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கேக் மாதிரி கொடுத்துருக்கீங்க. தட் இஸ் கம் அவுட் வெரி வெல். ஸோ ஆக்சுவலி இந்த 2 டிஷ்ஷை கம்பேர் பண்ணும்போது இது ஐ லைக். இது எல்லாரும் சொன்ன மாதிரி ஸ்ரீகந்த் கன்சிஸ்டன்சி ஆர் என்ன ஐ டோன்ட் நோ வென்ட் ராங் தட் ஹஸ் ஸ்பாயில்ட் திஸ் டிஷ். அண்ட் ஜாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதை நீங்கள் இந்த பிரெட்டோட கம்பைன் பண்ணி கொடுத்ததும் இட் வாஸ் வெரி டேஸ்டி. ஃபிஷ் எனக்கு ஃப்ளேவர் பிடிச்சிருந்தது, பட் பைனாப்பிள் ஃப்ளேவர் டாமினேட் பண்ணலை. பட் ஆன் த ஹோல் த டேஸ்ட் வாஸ் வெரி நைஸ். Below average, above average, very good. முடிஞ்சு போச்சு. Well tried. Thank you. Good one. Contestants, immunity challenge முடிச்சிட்டீங்க. நாங்களும் டேஸ்டிங் முடிச்சிட்டோம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சது, ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேபிளுக்கு கொண்டாடணும்னு சொல்லி அந்த ஆதங்கம் தெரிஞ்சது, தட் ட்ரையல் தெரிஞ்சது, எஃபர்ட் தெரிஞ்சது. ஸோ தேங்க்யூ ஆல் வெரி மச் ஃபார் தட், அண்ட் தட்ஸ் எக்ஸாக்ட்லி வாட் வி லைக். இன்னைக்கு there were some hit dishes, there were some misses. ஸோ எங்களுக்கு இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண டிஷ்ஷஸில் நல்லா இருக்கிற டிஷ்ஷஸ், எங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் ப்ரெசென்ட் பண்ண டபுள்ஸ் கண்டஸ்டன்ஸ் இன் நோ பர்டிகுலர் ஆர்டர். ராணி, டாக்டர் ஷர்மிளா and team, பாலாஜி and team, வண்டர்ஃபுல். இன்னைக்கு 3 டீம் இன்னைக்கு எங்க முன்னாடி நிற்கிறீங்க. குட் குக்கிங், இனோவேஷன், ஹோம் ஸ்டைல், நியூ ப்ராடக்ட்ஸ் நிறைய இருந்தது, நிறைய விஷயம் இருந்தது. ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. குவாலிட்டி ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண விதம் எல்லாமே நல்லா இருந்தது. பட் எனிவே ஆஸ் எவ்ரி டைம் வி சே, ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும்போது ஒரு வின்னர் தான் இருக்க முடியும். ஐ மீன் ஒரு டபுள்ஸ் தான் இன்றைக்கி வின் பண்ண முடியும். பாலாஜி பண்ண சிக்கன் ட்ரையாக இருந்தது, நீங்கள் பண்ணது ஹோம் ஸ்டைல் குக்கிங்காக இருந்தது, நீங்கள் பண்ணது இன்னோவேட்டிவாக இருந்தது. தேர் வாஸ் சம் ஓவர் பவரிங் இன்க்ரீடியன்ஸ், நட்மேக் அண்ட் காரம் இதெல்லாம் இருந்தது. எல்லாத்துலேயுமே குறைகள் நிறைகள் இருந்தாலும் இன்னைக்கு வின்னர் ராணி. அண்ட் நாவல்ட்டியா இன்னொரு ஐடியா கொண்டு வந்திருக்கோம். ஒரு வின்னர் இல்லை, 2 வின்னர்ஸ் இருக்கு. ஒன்று ராணி அண்ட் இன்னொன்று நம்ம பாலாஜி. ரோட்ல இருக்கிற அக்வான் மெட்ரோபாலிட்டன்ல இருக்கிற சவுத் இந்தியன் ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட் ராயல் இந்தியானா 4 members from each team come and enjoy the hospitality for a lunch or dinner. Thank you sir. So contestants, நீங்க வந்து you have to thank Miss Ramya Krishnan. இன்னைக்கு வந்து அவங்க பெரிய மனசோட there has to be 2 winners அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 2 டிஷ்ஷஸோட டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சது. இது அவங்க சண்டை போட்டாங்க இதுக்காக. So you have to thank her. So சரி பரவாயில்ல. okay. Thank you so much. Thank you. Congrats. இந்த 3 குரூப்ல வின்னர்ஸ் பாலாஜி அண்ட் டீம், ராணி அண்ட் டீம், ஷர்மிளா அண்ட் டீம். உங்க 3 பேருக்குமே இம்யூனிட்டி கொடுக்கணும். நீங்க 3 பேருமே ஃபேஸ் ஆஃப் சேலஞ்சில் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இங்க வந்துட போறீங்க. மற்ற 3 டீம், நீபா அண்ட் டீம், பூஜா அண்ட் டீம், லக்ஷ்மி அண்ட் டீம், நீங்க 3 பேரும் இன்னைக்கு எலிமினேஷன் ஃபேஸ் ஆஃப்ல 3 பேரை குக் பண்ண போறீங்க. 3 பேர் கூட எப்படி கம்ப்ளீட் பண்ண போறோம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. லைக் ஒரு 5 பேர் தான் மேனேஜ் பண்ணி எப்படியாவது வந்துடலாம் உள்ள அப்படின்னு ஒரு நினைப்புல இருந்த எனக்கு 3 பேர்னே பெரிய ஷாக். So now it's time for the elimination task. Winners 3 team please come this side. வந்து உங்க ஃபேவரட் டீமுக்கு சேர் பண்ணுங்க. The other 3 team are ready for the elimination task. Okay? இப்போ எலிமினேஷன் ரவுண்டுன்னு வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கஷ்டமான டாஸ்க் தான் கொடுக்க போகிறாங்க. ஆப்வியஸ்லி எதுக்கு எடுத்தாலும் வந்து கண்டிப்பாக டென்ஷனோட தான் இருக்கும். அந்த டென்ஷன் தான் வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம்னு தெரியல டிஷ்ஷஸில். ஸோ டேஞ்சர் ஜோனில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ், ஐ விஷ் யூ ஆல் த வெரி பெஸ்ட். இது வந்து டேஞ்சர் ஜோன் நினைக்க வேணாம். இது வந்து சான்ஸ் டு ரெடீம் யுவர் செல்ஃப். இன்னும் ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணி திருப்பி வரலாம். எனக்கு பூஜா கிட்ட தான் ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி ஒரு தோணுச்சு. நீப்பா வந்து தெரியலன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து அந்த சம்திங் ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இருக்கிற டாஸ்க் என்னன்னா, யூ ஹேவ் டு மேக் ஸ்நாக்ஸ், ஷார்ட் ஈட்ஸ், சேவரிஸ், அப்பிடைசர்ஸ். அது வந்து எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் நம்ம ஷெஃப் தாம். ஒரு பிளாட்டர் நிறையா வெரைட்டிஸ் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஆனால் இனோவேஷன் பண்ணி இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஸ்ப்ரிங் ரோல் கொடுக்குறீங்க, உங்கள் ஷீட் ரெடி பண்ணி நீங்கள் ஸ்ப்ரிங் ரோல் கொடுக்கலாம். ஒரு மமோஸ் கொடுக்குறீங்க, கிறிஸ்பான ஒரு மெமோஸ் கொடுக்கலாம். அது மாதிரி இன்னோவேஷனோடு நீங்கள் திங்க் பண்ணலாம். ஒரு பிளாட்டர் ஃபுல்லாக வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதான் எங்களுடைய டாஸ்க். ஆனால் ஒரே ஐட்டம் சூப்பர் டேஸ்டியாக இருந்தால் அது எடுத்துக்கலாம். பட் நிறைய வெரைட்டி கொடுத்தா தான் தி கெட் மோர் மார்க்ஸ்.
கான்சென்ட்ரேட் ஆன் குவாலிட்டி, கான்சென்ட்ரேட் ஆன் என்ன டிஷ் பண்றீங்கன்னு. வெரைட்டி மனசை தைரியப்படுத்திட்டு 2 கொடுத்தா கூட ஓகே தான், பட் நல்லதா கொடுங்க. நான் 6 கொடுக்க போறேன் 8 கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு 6 8 நார்மலா கொடுக்காம 2 3 நல்லதா கொடுங்க. இந்த சேலஞ்சுக்கான டைம் 40 minutes. 40 minutes. No preparation time. No preparation time. The 40 minutes starts now. all the best. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். இந்த சேலஞ்சுக்கான டைம் 40 minutes. 40 minutes. No preparation time. No preparation time. The 40 minutes starts now. all the best. சுத்தமாக வந்து மைண்டில் ஒன்றுமே ஓடல, வெறும் ஒரு ஸ்நாக் வச்சு பிளாங்காக தான் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக என்ன மாதிரியான டிஷ் பண்ண போகிறோன்றதே தெரியல. எனக்கு என்ன தாட் இருந்ததுன்னா 2 ஐட்டம் பண்ணலாம் நீட்டாக. ஏன்னா அவங்க கேட்டது பிளாட்டர் மாதிரி ஒரு நிறைய டிஷ்ஷஸ் கேட்டிருந்தாங்க, நிறைய வெரைட்டிஸ் கேட்டிருந்தாரு செஃப் தாமு சார். வெரைட்டிஸ் தான் ஓகே அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 2 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் மஷ்ரூம் கேப் அண்ட் ஸ்வீட் கார்ன் கட்லெட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. எது பண்ண போகிறோன்னு எனக்கு பிளானே இல்லை. ஸோ நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன், காலிஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன், ஒரு ஆனியன் எடுத்துக்கிட்டேன், ஒரு சில்லி எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் வந்து மைதா எடுத்துக்கிட்டேன், அப்புறம் வந்து ஆயில் எடுத்துக்கிட்டேன். மற்றபடி மற்றதெல்லாம் எங்கேயே இருக்கும். ஸோ ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு பயந்துட்டேன். நான் உண்மையிலே சொல்லணும்னா பயம் இல்லாமல் சமைக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப பயந்து தான் இப்படி ஒரு சமையல் ஆரம்பித்தேன். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா 2 ஸ்டார்டர்ஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒன்று பேபி கார்ன் வச்சு, ஒன்று மஷ்ரூம் வச்சு. ஸோ ஹோப் கம்ஸ் அவுட் வெல். பார்ப்போம். மஷ்ரூமை வந்து தனியாக வந்து அந்த ஸ்டெம் எடுத்துகிட்டு இந்த கேப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு லைக் என்ன பண்ணேன்னா அது கொஞ்ச நேரம் சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த டர்ட் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுனால. ஒரு ஸ்பூன் ஆஃப் ஆலிவ் ஆயில், வெனிகர், அதுக்கப்புறம் கார்லிக் பேஸ்ட், பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு ப்ரஷ் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. அதில் உருளைக்கிழங்குல தான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுவோம். ஸோ சக்கரவள்ளி கிழங்குல பண்ணால் எப்படி இருக்கும், அதை செஞ்சு பார்க்கலாம், இந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து கட் பண்ணால் வரவே இல்லை. அதோட எனக்கு பெரிய சண்டைன்னு தான் சொல்லணும். கத்தி மாற்றினா அவ்வளோ ஹார்டாக இருந்தது. இப்போ உருளைக்கிழங்கு எடுத்தேன்னா டக்குன்னு கட் பண்ணலாம். ஆனால் இது ரொம்ப கஷ்டம். சக்கரவள்ளி கிழங்கு அதை வந்து வேக வச்சு எடுக்கணுமா அப்படின்னு தெரியல. நான் வந்து அப்படியே தான் எடுத்துட்டு நான் முதல்ல ஃப்ரை பண்ணதை அதை தான் பண்ணேன். மஷ்ரூமுக்கு வந்து எல்லாம் வாஷ் பண்ணி மஷ்ரூம் ஸ்டஃபிங்காக அந்த ஸ்டெம்மெல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மஷ்ரூம் ஸ்டெம்ஸை வந்து குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதுவும் வந்து ஆனியன்ஸையும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மறுபடியும் 1 ஸ்பூன் ஆலிவ் ஆயிலில் வந்து கடாயில் போட்டு இது 2த்தையும் வதக்கிட்டு இந்த ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த ஆலிவ் ஆயில், கார்லிக் பேஸ்ட் அதில் வந்து மிக்ஸ் பண்ணி இதில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து அவனில் ஹீட் பண்ணேன். எடுத்துட்டு வாயில் போட்டு பார்த்தா அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது. அப்பா பரவாயில்ல, ஓரளவுக்கு தப்பிச்சோன்னு நினச்சி கடனை அதை பொரிச்சு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மிளகாப்பொடி, உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டு அது ஒரு பக்கம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு தாமு சார் வந்தார். தாமு சார் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஸ்வீட் பூரி பண்ணேன். இது ஸ்வீட் பூரிக்குள்ளே வந்து காரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி செட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு உள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு ஸ்டஃப் பண்ணலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது என்னது கலப்பருப்பு? அது வந்து அந்த சோய்க்கீரை போட்டு வடை பண்ணேன். ஓகே. வேறு ஏதாவது இன்னோவேஷன் ஏதாவது உங்களுக்கு இன்னோவேஷன் திங்க் பண்ணும்போது ஏதாவது வருதா? இப்போ வந்து இந்த ரவுண்டு முடிஞ்ச பிறகு ஸ்பாட் ஃபைனல்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு உங்கள் டிஷ் இருக்கும். இது மாதிரி இந்த ஸ்வீட் பூரியும் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நிறைய ஸ்நாக்ஸ் திங்க் பண்ணாங்க. அது செய்யுங்க. நான் நினச்சிட்டு இருந்தேன் ஸ்வீட்குள்ளே காரம் வைக்கிறதும் காரம்குள்ளே ஸ்வீட் வைக்கிறதும் இனோவேஷன் அப்படின்னு. அவர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் சொல்லும் போதே அவர் சொல்லி வச்ச மாதிரி ஆப்பிள் வந்து கருகி போச்சு. நான் வந்து அப்படியே அந்த சக்கரை தண்ணியில் வேக வச்ச ஆப்பிள் வந்து கொஞ்சம் பிளாக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்னது அது அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆப்பிள் சார் அது வேஸ்ட்டு தான், அது பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லி கீழே வச்சுட்டேன். விஜய் வந்து இந்த ஆனியன்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த க்ரீன் சில்லிஸு, ஜிஞ்சர், அப்புறம் மஷ்ரூமோட ஸ்டெம் எல்லாத்தையும் அவங்க வதக்கிக்கிட்டாங்க. வதக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அது வதங்கினதுக்கு அப்புறம் வந்து பன்னீரையும் எடுத்து நல்லா துருவின பன்னீர் அதில் எடுத்து போட்டுட்டு அதை வந்து மஷ்ரூம்குள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணி ஒரு பேனில் வந்து ஆலிவ் ஆயில் விட்டு மஷ்ரூம் எடுத்து எல்லா மஷ்ரூமையும் அதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து சீஸை வந்து நல்லா துருவிட்டு அது மேலே போட்டு மறுபடியும் வந்து ஒரு 1 மினிட்க்கு வந்து அவனில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்தேன். அதோட அந்த டிஷ் ஓவர் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு ஐட்டம் அவுட் ஆயிடுச்சு. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரியவே இல்லை. சரி பரவாயில்ல, ஆரம்பிச்சிட்டோம். உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு, காலிஃப்ளவர் வேக வச்சாச்சு. எடுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லா மசிச்சுட்டு அதில் ஒரு வெங்காயம், இந்த சில்லி எல்லாம் போட்டுட்டு அது நல்ல மசாலாலாம் போட்டு அதை எடுத்துட்டு மாவில் நம்ம யூஸ்வலாக தண்ணி போட்டு கலக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். சுடுதண்ணியில் சர்க்கரை போட்டு, ஏன்னா நம்ம அப்படியே போட்டால் அது வாயில் மாட்டுமேன்னு சொல்லி சர்க்கரையில் தண்ணியில் கொஞ்சம் நல்லா கலந்துட்டு அது கொஞ்சம் கொதிக்க விட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு மைதாவில் தண்ணிக்கு பதிலாக இந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அடுத்தது பேபி கார்ன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் ஆரம்பித்தோம். பேபி கார்னை வேக வச்சுட்டு பொட்டேட்டோஸையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதில் ஆனியன்ஸ், க்ரீன் சில்லிஸ் அதெல்லாம் போட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதில் சால்ட்டு உப்பெல்லாமும் போட்டு நல்லா மேஷ் பண்ணியாச்சு. கார்ன் கட்லெட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி கார்ன் என்ன அரைக்க சொன்னாங்க. நான் அரைச்சி கொடுத்துட்டேன். என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அந்த கார்ன் கவர்லேருந்து இப்படி கொட்டும் போது ஃபுல் வாட்டரோடு கொட்டிடுச்சு. நான் வாட்டரை இருத்துட்டாவது அதை அரைச்சிருக்கோம். நான் அப்படியே இருந்த அவசரத்துக்கு அப்படியே அரைச்சோன்னே ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. மேஷ்டு பொட்டேட்டோ அப்புறம் காலிஃப்ளவர் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த அதில் வந்து வெங்காயம், கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் உப்பு, இது மஞ்சப்பொடி எல்லாமே போட்டு மசாலா இது ரேஞ்சில் அதை எடுத்துகிட்டு வந்து இது இந்த பூரியை திரட்டிட்டு அது உள்ளே இந்த மசாலாவை வச்சு மடித்து சமோசா ஸ்டைலில் அதை கொஞ்சம் உருட்டி விட்டுருந்தேன். இதை எடுத்து ஒன்று போட்டு பார்த்தா நல்லா தான் வந்தது, சோமாஸ் மாதிரி தான் வந்தது. ஸோ டக்குன்னு அதை எடுத்து வச்சாச்சு. அந்த பேபி கார்ன் வந்து 4 பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு பன்னீரையும் அதில் போட்டு அதை வந்து ரோல் மாதிரி அதை பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் குட், நல்லா தான் இருந்துச்சு. அது வந்து இப்போ என்ன ப்ரெஷர்னா எதுவுமே வந்து கடக்கடன்னு டேஸ்ட் பார்த்து டக்குன்னு முடிவு எடுக்க முடியல. ஏன்னா 4 டிஷ்ஷு பண்ணுறதுனால பாதி இது வந்து ப்ரெஷர்லேயே போயிடுது. ஐயோ எது கரெக்டாக வருது, எது சரியாக இருக்குது, நீ டேஸ்ட் பார்த்தியா, நான் டேஸ்ட் பார்த்தேனா அப்படின்றதுலேயே பாதி போயிடுது டைமு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் விஜய். நீப்பா வந்து மஷ்ரூம் ஒரு ஃபில்லிங் ஒன்று கேப் ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கட்லெட் பண்ணுறாங்க. லக்ஷ்மி தான் ஒரு கார சமோசா, ஒரு ஸ்வீட் சமோசா, அது இல்லாமல் சாபு இது வடை, இது சோய்க்கீரையும் கலர் மசாலா வடை செய்கிறாங்க, பண்ணுறாங்க. இவங்க பூஜாவில் 3 ஐட்டம் பண்ணுறாங்க. பேபி கார்ன், எக் ஒன்று, மஷ்ரூம். ஆக்சுவலாக இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு நல்ல ஸ்நாக் ஐட்டமாக ஒரு ஃபிங்கர் ஃபுட்டாக கொடுக்குறாங்களா அப்படின்னா பெரிய கேள்வி. இத்தனை நம்ம சொன்னோம் வெரைட்டிஸ் கொடுக்கலாம், இன்னோவேஷன் கொடுக்கலாம். நீங்க சொன்னீங்க என்ன பண்ணலாம்னு கூட சொன்னீங்க. சொன்ன வால்நட் ஷீட் இருக்கு, ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் இருக்கு, அதை எடுத்து பண்ணலாம். இவ்வளோ சொன்ன பொட்டேட்டோல வந்து இது மாதிரி பண்ணலாம். ஃப்ரைட் wontons பண்ணலாம். சிக்கன் விங்ஸ் எடுத்து சிங்கிள் பைட் அந்த மாதிரி பண்ணலாம். ஃப்ரைடு பட் அவங்க யாருமே அந்த லெவலுக்கு கூட பிகாஸ் தே வாண்ட் டு ப்ளே வெரி வெரி சேஃப். தண்ணி ஆனவுடனே பிடிக்கவே வரல. அது பாவம் மம்மி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. லைக் பிடிக்க வராமல் வேர்க்கடலை அதெல்லாம் பொடி பண்ணி அவங்க ஒரு சைடில் போட்டு அவங்களும் ட்ரை பண்ணி என்ன பண்ணாலும் அது பிடிக்கவே வரலைங்க. லாஸ்ட்டு அந்த ஒரு டிஷ் பண்ணோன்னே எனக்கு மம்மி ஹெல்ப் கேட்குறாங்க. இல்லைம்மா நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நான் சொல்லி ஒரு சைடு சமைச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து லைக் ஷீ இஸ் ஹெல்ப்லெஸ் அவ்வளோதான் சொல்ல முடியும். ரைஸ் ஃப்ளார் எல்லாமே போட்டு பார்த்தாச்சும் திக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் அந்த சைடு வந்து இவர் வந்தார். நான் அப்போ தொப்புன்னு போட்டு கீழே அதை அப்படியே போட்டுட்டு பார்த்துட்ருக்கேன். என்ன ஆச்சு, டுடே இஸ் நாட் மை டே சார் அப்படின்னு சொன்னேன். பட் என்ன ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து மைதா இதில் போடுங்க அப்படின்னு சொல்லி மைதா போட்டு மிக்ஸ் பண்ணோன்னே கொஞ்சம் திக்காச்சு. ஃபைனலாக வந்து சோய்க்கீரை வடை. சோபனா வந்து அந்த ஊற வச்ச பருப்பு எடுத்து அரைச்சாங்க. ரொம்ப திக்காக அரைச்சாங்க. அப்போவே நான் சொன்னேன் இது ரொம்ப திக்காக இருக்குடி, மறுபடியும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அதில் சோய்க்கீரை போட்டேன். அப்புறம் வந்து பட் சார் வந்தார். அவர் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, அவரே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறது. மஷ்ரூம் கேப்ஸ், பொட்டேட்டோ கட்லெட், பேபி கார்ன் ஃப்ரை. இல்லை சார், இல்லையா, எல்லாம் தப்பாக சொல்லிட்டேன், சொல்லுங்கள். மஷ்ரூம் ஸ்டஃப் கரெக்டு. இது உள்ள மஷ்ரூம் ஸ்டஃப் பண்ணி பண்ணுறோம். இன்னொன்று வந்து இது வந்து பேபி கார்னில் வந்து இதுக்கு மேலே வந்து பொட்டேட்டோ அந்த பன்னீரோட இது மாதிரி போட்டு டீப் ஃப்ரை. இன்னொன்று வந்து இது அப்படியே டீப் ஃப்ரையா? இல்லை அப்படியே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட டீப். சீஸ் எதுக்கு? சீஸா பன்னீர்? பன்னீர் சார், அது அந்த ரோல் செப்பரேட்டாக ரோல் பண்ணுறீங்களா?
இதோட ரோலுக்கு மேலே இருக்கிற ஓ இதுக்கு மேலே வந்து பன்னீர் அண்ட் பொட்டேட்டோ மேஷை வச்சு அதுக்கப்புறம் அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறீங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. அண்ட் இன்னொன்றும் பண்ணுறோம், எக் வச்சு அந்த டெவில்ஸ் எக்னு ஒன்று சொல்லுவாங்க சார். அந்த எக்கோட யோக்கை எடுத்து அதில் வந்து மஸ்டர்ட் சாஸ், மைனீஸ் அந்த 4 பண்ணுறீங்க, 3 பண்ணுறீங்க. ஏதாவது டிப்பு பண்ணுறீங்களா? டிப் ரெட் கேப்சிகம் அண்ட் வால்நட் டிப் ஒன்று யோசிச்சு வச்சேன். பட் ஆனால் அது ஸ்வீட்டாக இருக்குமோ, அதனால இதுக்கு செட் ஆகுமா? ஸ்வீட்டாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, அந்த ஸ்வீட்டை ஆஃப் செட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு இது வைங்க. ரோஸ்டட் கார்லிக் எடுத்து போடுறது, ரோஸ்டட் கார்லிக்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஃப்ளேவர்ஸ், அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க டிப்பில். ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ ஐ திங்க் ஜட்ஜஸ் வந்து இந்த தடவை நாங்கள் செய்கிற டிஷ் அவ்வளோ அவங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆலியான்னு தெரியல. யாருமே ஒரு பெரிய எந்த கமெண்ட் சொல்லலை. என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே நம்ம யோசிக்கவும் முடியலன்னா ப்ரெஷரில் டென்ஷனில் வந்து டோட்டலி பிளாங்க் இந்த தடவை இந்த எலிமினேஷன் ரவுண்டில். பார்க்கலாம். நிறைய மிஸ்டேக்ஸ் வருது பார்த்தீங்கன்னா. அவங்க செய்யும்போது இப்போ மஷ்ரூம் கேப் எடுத்தாங்க, நல்லா வாஷ் பண்ணணும், துடைக்கினா தான் உங்களுக்கு அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்காது. இவங்க என்ன பண்ணுங்க, மஷ்ரூம் ஸ்டெம் நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மசாலா போட்டு திருப்பி ரீஃபில் பண்ணி அதை ரோல் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணிடுறாங்க. பேட்டில் வருது. அப்போ என்ன ஆகிடுது, உங்களுக்கு அது சரியாக வாஷ் பண்ணாதால தெர் மே பி ப்ராப்ளம். அது ஸ்டெம் உடைச்சாவும் உள்ள கொஞ்சம் வாஷ் பண்ணணும் ஹாலோவில். அதே மாதிரி மிஸ்டேக் அவங்களும் பண்ணுறாங்க, நீப்பாவும் பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகிடுதுன்னா, உங்களுக்கு இப்போ நம்ம சாப்பிடும்போது அந்த கிறிஸ்மஸ் இருக்குமான்றது தெரியாது. ஸ்நாக் அப்படின்னா கண்டிப்பாக கிறிஸ்மஸ் இருக்கணும். ஸ்நாக்ஸ் அதுவும் நம்ம வந்து அழகாக சொல்லியிருக்கோம். ஃபிங்கர் ஃபுட்டு, ஃப்ரைட் ஐட்டம்ஸு, எண்ணெய் சூடு பண்ணி நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இவ்வளோ சொல்லியிருக்கோம். மஷ்ரூம் என்னதான் இருந்தாலும் சொத சொதான் கண்டிப்பாக. அதுவும் இவ்வளோ பெரிய மஷ்ரூம் இட்ஸ் நாட் அ ரைட் சாய்ஸ் ஆக்சுவலாக. எடுத்துகிட்டு டைமும் இல்லை, அட் சேம் டைம் சுத்தமாக எங்களுக்கு கிடைக்கல. 5 நிமிஷம் அப்படி என்னமோ இருக்கும்போது தான் போட்டு எடுத்து ஏதோ ஒரு நான் அந்த மயோனஸ், பேப்ரிகா, டபாஸ்கோ போட்டு ஒரு டிப்பை வந்து ரெடி பண்ண, அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக போட்டு அந்த ஒரு டிப் ஒன்று ரெடி பண்ணி இந்த 2 டிஷ்ஷையும் வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். சீஸ் யூஸ் பண்ணுங்கள், பன்னீர் யூஸ் பண்ணுங்கள், ரோல்ஸ் யூஸ் பண்ணுங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஆல்ரெடி நான் வீட்டில் ஒரு ஐட்டம் செஞ்சு பார்த்தேன், அந்த மாதிரி இதையும் செய்யலான்னு சொல்லி சீஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு லேயர் வடை தட்டிட்டு அது உள்ள சீஸை வச்சு மேலே ஒரு லேயர் வடை மாவு வச்சுட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு எடுத்து போட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் வந்துச்சு. அடுத்தது முட்டை பண்ணுறதுக்காக அதை வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதோட வந்து யோக்கை எடுத்து அதில் வந்து மஸ்டர்ட் சாஸ் போட்டோம், அப்புறம் வந்து கொஞ்சம் பெப்ரிகா பவுடர் போட்டோம், மைனீஸ் கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் ஆரிகானோ அதெல்லாமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணோம், மறுபடியும் கொஞ்சமாக வினிகர் போட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அந்த பேஸ்ட்டை. அதை முட்டையில் போட்டு முட்டைக்கு நடுவில் வந்து அந்த ஃபில்லிங்கை வந்து வச்சோம். இது வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு ஆளே இல்லை. நான் டேஸ்ட் பார்க்குறதா, நீ டேஸ்ட் பார்த்தீங்களா அப்படின்றதுலேயே அதுலேயும் பாதி போயிடுச்சு. பாதி வந்து இந்த ரவுண்ட் பூரா டென்ஷன்லேயே போயிடுச்சு. ஏன்னா வந்து கண்டிப்பாக எலிமினேஷன் 3 பேர் தான் இருக்கும். அந்த 3 பேருக்குள்ளே வந்து யார் நல்லா பண்ண போகிறாங்க, யார் நல்லா பண்ணலன்றது வந்து பயங்கரமாக வந்து அதுலேயே போயிடுச்சு. ஏன்னா ஒரு 5 பேர் இருந்தாங்கனால அது ஓகே, ஓரளவுக்கு தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். 3 பேரில் வந்து எப்படி தப்பிக்க போகிறோன்றது வந்து சான்ஸே இல்லை இந்த ரவுண்டில். One minute left. Cooking முடிச்சிருக்கணும், plating ஆரம்பிச்சிருக்கணும். Presentation is important, taste is important, innovation is important. கவுண்ட் டவுன் சொல்லும்போது யூஸ்வலாக நான் வந்து பிளேட்டிங் முடிச்சுடுவேன், அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிடுவேன், எல்லாமே முடிச்சுட்டு சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். இந்த முறை நான் வந்து 2 சோமாஸ் உள்ளே இருக்குது, 4 வடையும் உள்ளே இருக்குது. தெரிஞ்சது நான் ரொம்ப தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து பிளேட்டிங்க்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. லாஸ்ட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து டக்குன்னு விஜய் வந்து பன்னீர்டுன்னு பன்னீர் ஃபிங்கர்ஸும் வைக்கலாம் அப்படின்ட்டுன்னு பன்னீர் கிடைக்கல. ஆனால் உள்ளே வந்து பன்னீர் இல்லை. ஓகே, டோஃபு பன்னீர் எடுத்து பண்ணலான்ட்டுன்னு இந்த டோஃபு பன்னீர் வந்து கடகடன்னு வந்து அவங்க என்ன மிக்ஸ் பண்ணாங்கன்னு கூட சத்தியமாக தெரியல, கடகடன்னு மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்து வச்சாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு இந்த டோஃபுனாலே ஒரு பிடிக்காத ஒரு டிஷ். அது வந்து ஒரு ரொம்ப பிளண்ட்டான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அது என்ன தான் நம்ம வந்து குக்கிங் அதில் பண்ணினாலும் அது நல்லாவே இருக்காது. இது வேண்டாம், இதை எடுத்து வச்சிருங்க அப்படின்ட்டு நீ எடுத்து வச்சாச்சு. Countdown start. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. step out! நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். Contestants, elimination round. Cooking முடிச்சிட்டீங்க, tasting தான் பாக்கி இருக்கு. But remember, you must have really cooked for your life. உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு இங்க கடைசியா குக் பண்ற வாய்ப்பு முடிஞ்சிருக்கும். மீதி 2 பேர் சேஃப்.
அந்த எலிமினேட் ஆகிற ஒருத்தர் யாரு, சேஃப் ஆன 2 பேர் யாருன்னு பார்ப்போமா? பூஜா. பூஜா, என்ன சூடாக இருக்கும்போது நீங்கள் பொறிச்சு வச்சுருக்கீங்க. அது என்ன ஆயிடுச்சு, மேல் பக்கம் மொத்தம் குக்காக இருக்குது, உள்ளே வந்து அந்த சாகினஸ் அப்படியே இருக்குது. வாயில் போட்டிங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. மேல் கோட்டிங் மொத்தம் ஃப்ரை ஆகிருக்கு, உள்ளே வந்து சாகியாவாக இருக்குது. இது என்ன சாஸ் சொன்னீங்க? எக் யோக் சாஸ் மாதிரி. எக் யோக் வந்து எக் யோக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் மஸ்டர்ட் சாஸ், பெப்ரிக்கா, மைனீஸ் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். எப்படி புளிப்பு வருது இதில்? வினிகர் லைட்டாக போட்டோம். லைட்டாக போட்டிருக்கீங்களா, ஸ்ட்ராங்காக போட்டிருக்கீங்களா? கொஞ்சம் தான் சார். மஷ்ரூம் நல்லா குக்காக இருக்குங்க. உள்ளே வந்து ஜிஞ்சரோட ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்குது. ஜிஞ்சர் நிறைய போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நான் ரெண்டு வாட்டி மஷ்ரூம் கடிச்சு பார்த்தா 2 வாட்டி ஜிஞ்சருடைய டாமினேஷன் ஜாஸ்தி இருக்குது. அந்த க்ராக்கெட்ஸ் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கீங்க, பேபி கார்ன், பொட்டேட்டோ அண்ட் பன்னீர் போட்டு. டேஸ்ட் ஷெஃப் சொன்ன மாதிரி உள்ளே வந்து கொஞ்சம் பேஸ்டி, அந்த கன்சிஸ்டன்சி உள்ளே சரியில்லை. மேபி கொஞ்சம் ஹாட் ஆயிலில் போட்டுட்டீங்க, இல்லைனா உங்கள் பொட்டேட்டோ மேஷில் வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு. ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தண்ணி விடுற மாதிரி ஏதோ இன்க்ரீடியன்ட் மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. பேபி கார்ன் பாயில் பண்ணி போட்டிங்களா? பேபி கார்ன் பாயில் பண்ணி போட்டு ஆயிலில் போட்டிங்கன்னா தண்ணி விடும். ஸோ உள்ளே இருக்கிற பொட்டேட்டோ வந்து அது ஈரமாக்கி ஐ டோ நாட் நோ, உள்ளே இருக்கிற கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் டேஸ்ட் இஸ் ஓகே. ஒரு ஸ்நாக் மாதிரி சொல்லலாம். பட் எங்கேயோ சம்வேர் ஐ எம் ஃபீலிங் தட் நான் எல்லாருமே டேஸ்ட் பண்ணேன், எல்லாருமே போய் பார்த்தேன், யாருமே வந்து ஒரு ஸ்நாக்கோட பூர்ண அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தெரில. எல்லோரும் மசால் வடை, கேப்சிகம், மஷ்ரூம் ஸ்டஃப், எக்கு, க்ராக்கெட்ஸ், ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் இருக்குது, டாக்கோஸ் ஷீட் இருக்குது, பாஸ்தா ஷீட்ஸ் இருக்குது. நீங்களாம் ஏதாவது டோக்லா மாதிரியோ இல்லை காண்ட்வி மாதிரியோ ட்ரை பண்ணியிருக்கலாம். நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. ஆயிலில் ஃப்ரை பண்ணி போடுங்க, ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் மாதிரி பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு 1008 ஐடியா நானும் ஷெஃப்பும் பேசும்போதே சொல்லிட்டோம். என்னென்னா உங்கள் இனோவேஷன் இஸ் ஸ்டாப்பிங் இன் ஒரு பேபி கார்னை பாயில் பண்ணி அதில் ஸ்டஃப், அது வெளியில் ஸ்டஃப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கிற அளவுக்கு தான் உங்கள் இனோவேஷன் ஹஸ் க்ரோன். எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் இனோவேஷன் இஸ் லிட்டில் மோர் ஹையர் அண்ட் கிளாஸியர். இல்லை, அது கூட ஓகே, அவர் சொல்கிறது கூட ஓகே, இனோவேஷனை ஒத்துக்கிறேன். ஆனால் மேல் லேயர் மட்டும்தான் இருக்குது, உள்ள லேயர் வேகவே இல்லையே. அது சாகியாகவே தான் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் உள்ளே ஃபுல்லாக வரவே இல்லை. சேஃபாக விளையாடுனதுக்கோசரம் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஐ எம் ரியலி லிட்டில் டிசப்பாயிண்டட் இன் திஸ். இது என்ன, இது உங்க டேபிள் மேல இருக்கு? இது டோஃபு ஃபிங்கர்ஸ். இது ஏன் கொண்டு வரல? டேஸ்ட் பிடிக்கல சார். உங்களுக்கு பிடிக்கலையா? மைண்ட் இஃப் ஐ ட்ரை? யா, நோ. இவ்வளோ சாஃப்டாக வச்சுருக்கீங்க, மேலே கோட்டிங்க அப்படின்னா ஒன்று இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம். கொஞ்சம் அந்த மேரினேஷன் இதில் ப்ராப்பராக கொடுத்துருந்தீங்கன்னா ஜபின கிளாஸ் ஒன்றுங்க. டோஃபு எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இட்ஸ் ஆக்சுவலி பெஸ்ட் டிஷ் ஆஃப் தி பிரசன்டேஷன். ஏன் கொண்டு வரல? ரேட் சார். நான் என்ன சார் பண்ணேன், எனக்கு என்னவோ அது வந்து லைக் அந்த ரொம்ப பிளண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு அதை சாப்பிடும்போது. ஸோ அதனால அது டேஸ்ட் வந்து அவ்வளோவா இல்லை, ரொம்ப பிளண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் அதுக்கு இன்னும் திட்டு வாங்க வேணும்னு நினச்சி தான். இதெல்லாம் மூணு கம்பேர் பண்ணும்போது ஆமா, அது நல்லா இருக்கு. இந்த மூணு கம்பேர் பண்ணும்போது தட் இஸ் ஃபார் பெட்டர். டெஃபினெட்லி பெட்டர். But I tell you, Pooja, nice effort. Try பண்ணிருக்கீங்க. As they said, I think this has a problem. This is a very simple dish. அப்புறம் இந்த dish I think was among this was the best, and tofu beats it all. Tofu was really tasty. கொஞ்சம் little bit of fear கொஞ்சம் எடுத்துட்டா நீங்க you will be all right. அது ரொம்ப டென்ஷன் ஆவறீங்க. You have nothing to lose. But well tried. Thank you. நீப்பா வாங்க.
மஷ்ரூம் நல்லா குக் ஆயிருக்கு. இது என்ன பேரு? ஸ்வீட் கார்ன் கட்லெட். அது அதே மாதிரி இப்போ ஷெஃப் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி ஹாட் ஆயிலில் போட்டிங்கன்னு நினைக்கிறேன். உள்ள இன்னும் சொதான்னு இருக்க மாதிரி ஃபீலிங், வாயில ஒட்டுது. வெரி குட். கரெக்டா? 100%. சூப்பர். ஹை ஃபை ஷெஃப். உடனே வரீங்க. சூப்பர். நடக்கட்டும். அதான். அதர்வைஸ் நோ கம்ப்ளைண்ட்ஸ். இந்த அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. உள்ள அவங்க சொன்ன மாதிரி மாவாக இருக்குது. இன்னும் குக் ஆகல. ஸ்வீட்டாக இருக்குது, ஸ்வீட்டிஷாக இருக்குது. அவங்க சொன்ன மஷ்ரூம் டெக்ஸ்சர் நல்லா இருக்குது. அகெயின் இந்த ஸ்நாக்குன்னு சொல்லும்போது நான் எதிர்பார்த்த அந்த மேபி ராங், இந்த கிறிஸ்ப்னஸ் எதிர்பார்த்தேன், அது இல்லை. டேஸ்ட் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. பட் இது நாட், நான் தனித்தனியாக நிற்கிது மாவு. இது வேர்க்கடலை பொடி போட்டிருக்கீங்கல்ல, அதனால தான் ஸ்வீட் வந்திருக்கு. கொஞ்சம் வேர்க்கடலை அன்சால்டட் பீனட் எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வெறும் கார்ன் மட்டும் போட்டு கொஞ்சம் சீஸ் கிரேட் பண்ணி போட்டு பொட்டேட்டோ பேஸில் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்திருக்கும். மேஷ்ட் பொட்டேட்டோ, கார்ன், கொஞ்சம் சீஸ், கிரேட்டட் சீஸ், அது மேலே அது பைண்டிங் பண்ணுறதுக்காக அந்த கார்ன்ஃப்ளவர் மைதா ஃப்ளவர் டிப், க்ரம் ஃப்ரைட் இன் ஆயில், இன்னும் நல்லா வந்திருக்கும். அந்த உள்ள அந்த மாவாக இருந்திருக்காது. அந்த வேர்க்கடலை வந்து மாவாக அப்படியே பச்சை பச்சையாக இருக்குது. எனக்கு மஷ்ரூம் ரொம்ப பிடிச்சது. For no other reason, mushroom and garlic are good combination. Partners in crime. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அந்த டிஷ்ஷுக்கு வந்து it gives a lift. அது பல்சாமிக் வெனிகர் இதெல்லாம் மஷ்ரூமோட ஃபேவரட்ஸ். ஸோ அந்த கார்லிக்கோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வருது. ஸோ ஒன்றுமே இல்லை, நீங்கள் கார்லிக் அரைச்சி அது உள்ள ஸ்டஃப் பண்ணி மேலே சீஸ் போட்டு கிரேட்னேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். பட் நல்லா இருக்கு. I like the dip. ரொம்ப நல்லா இருக்கு. Mushroom tastes good. சொன்ன மாதிரி ஐ டோன்ட் நோ, இதில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. ஐ டோன்ட் நோ வாட் இட் இஸ், சேவரியா ஸ்வீட்டா என்ன ஒன்றும் புரியல. புரியாமலே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ இல்லை, வெல் ரைட். தேங்க்யூ. தேங்க்யூ. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். லக்ஷ்மி, டென்ஷன் இல்லாம ஜாலியா வாங்க. இப்போ நான் ஜஸ்ட் வாண்ட் டு ஃபைண்ட் அவுட், நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து சமோசா பண்ணிருக்கீங்களா இல்லையா? சமோசா பண்ணதில்லை. இது பூரின்னு சொல்லாமா சமோசான்னு சொல்லலாம்? இது நான் சோமாஸ் மாதிரி தான். சோமாஸ் எப்படி இருக்கணும்? ஃபுல்லாக கிறிஸ்பாக இருக்கணுமா? ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கணுமா? இது ஃபுல்லாக கிறிஸ்பாக இருக்கா? இல்லை, இது வந்து கொஞ்சம் சமோசா மாதிரி தான் இருக்குது. சுத்தமாக கிறிஸ்ப்னஸ் இல்லை. கிறிஸ்ப்னஸ் சுத்தமாக இல்லை. ஆக்சுவலாக நீங்களாம் வந்து ரொம்ப நல்லா சமைக்கிறவங்க, நிறைய இனோவேஷன்ஸ் கொடுக்குறீங்க. இந்த எலிமினேஷன் ரவுண்டில் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணோம்னா சரி, அது பார்த்தீங்கன்னா அந்த சக்கரவள்ளி லிட்டில் டிஃபரன்ஸ் only. சொல்லுங்க. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சது. எனக்கு வந்தது கொஞ்சம் நல்ல கிறிஸ்பாக இருக்கு. ஸ்டஃபிங் ரொம்ப பிடிச்சது. இந்த டெக்ஸ்சர். But then I like that also because and the male layer is quite crisp. அதனால பிடிச்சது. அதாவது சரி, இந்த கார்னர்ல கிறிஸ்பா இருக்கு, சென்டர்ல கிறிஸ்பா இல்ல. அது மொத்த கிறிஸ்பா நான் காந்தி போயிடுது. சோமாஸ்ன்றது எவரி பைட் யூ ஷுட் ஹேவ் கிறிஸ்ப்னஸ். சோமாஸ் இல்ல கஜ்ஜரம் சொல்றாங்களே. She told me கஜ்ஜிகாய் அந்த பேட்டர்ன்ல இது வேற ஒண்ணு பண்றாங்க. அதனால தான் நான் கஜ்ஜிகாய் சொல்லல. ஏன்னா நீங்க பேர் கரெக்ட்டா சொல்லணும்னு சொல்லிருக்கீங்க. நான் அதனால தான் சோமாஸ்னோ அது கஜ்ஜிகாய்னோ சொல்லல. ஸ்வீட் பூரியில வந்து ஸ்டஃப்டு வித் மேஷ் பொட்டேட்டோ அண்ட் காலிஃப்ளவர்னு சொன்னேன் நான். and இந்த ஆல்வெள்ளி கிழங்கு சிப்ஸ் எனக்கு ஐடியா. சக்கரவள்ளி கிழங்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இட்ஸ் a different idea. கிறிஸ்ப்னஸ் இருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் இப்படி கூட எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. I like these two dishes, but இந்த வடை கொஞ்சம் ரொம்ப ஹார்டா இருக்கு. ஆனா ஹார்டா இருக்கு, அரவேக்காடா இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் குக்கா இருக்கு ஆயில்ல. குட். ஹை ஃபை. கொஞ்சம் ஓவரா தெரியல சார். ஏய் நம்ம சொல்லுங்க, நீ வெளிய போயிட்டாரு. நான் நல்லா நன்றேன், நீ நல்லா இருக்கு. நான் எதுக்கு இங்க? நான் பிரின்சிபலா?
அப்படின்னு போயிருப்பாரு. இவங்க சொன்னா ஹைஃபை தட்டுங்க. அன்னைக்கு என்ன கனகலமா நான் நல்லா இல்லைன்னு சொல்றேன், நீ எப்படி நல்லா இருக்கு? அப்ப நான் எதுக்கு இங்க இப்ப மட்டும் இல்ல எகிரி குச்சி வேற எவ்வளவு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணல. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க இந்த பக்கம் வரீங்களா? வேணா தேவையில்லை. எதுக்கு நான் எதுக்கு நடுவுல? நான் எதுக்கு வேணாம். டிஸ்டன்ஸ் கரெக்ட்டா இருக்கு. இல்ல நல்லா இருக்கு போங்க. நான் ஒத்துக்க மாட்டேன். ரொம்ப நல்ல முடி வெள்ளையா இருக்கு ஆனாலும் அவங்க சொன்னது வந்து நியாயமான வார்த்தை. அப்புறம் நீங்க சொன்னது என்ன? அதான் சொன்னானோ இல்ல அவங்க நல்லா இருக்குன்னாங்க, நீங்க நல்லா இல்ல. நான் இது நல்லா இல்லன்னு சொன்னேன். இது கிறிஸ்பா இருக்கு, நானும் கிறிஸ்பா இருக்குன்னு சொன்னேன். இது சாஃப்ட்டா இருக்கு, நானும் சாஃப்ட்டா இருக்குன்னு சொன்னேன். வடை ஹார்டா இருக்கு, நான் ஹார்டா இருக்குன்னு. அது வந்து அவங்க சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க. சரி சும்மா எங்கேயே நோண்டிட்டு வடை கிரிக்கெட் பால் இத பாரியா என்னமா சேர்ந்துனாங்க. சும்மா எங்களையே நோண்டிக்கிட்டோம். என்ன எங்களையே நோண்டிட்டோம். நீங்க வந்துருங்க சுரேஷ். ஆமா ஓகே வாங்கப்பா. இதுல பாத்தீங்களா இப்பதான் யார் யார் எங்க எங்க இருக்கணுமோ இஷ்டத்துக்கு I5 I6 I10 கொடுத்துங்க. வெல் ட்ரைட். பட் ஸ்டில் இந்த மாதிரி ஷீட் இதெல்லாம் நிறைய இருந்தது இங்க இன்கிரிடியன்ஸ். நீங்க எதுவுமே யூஸ் பண்ணாம எல்லாருமே வந்து ஒரு ஸ்நாக்கை வந்து ஸ்டார்டரா பண்ணிட்டீங்க. எல்லாமே இது வந்து ஸ்டார்டரா கொடுத்துட்டீங்க. இதுல எதுவுமே ஸ்நாக் கிடையாது. இது ஓகே, இது ஒரு மாதிரி ஸ்நாக்னு சொல்லலாம். பட் அது கூட ரொம்ப கட்டியா பண்ணிட்டீங்க. எனிவே வெல் ட்ரைட். லாங் வே டு கோ. Thank you. Contestants, elimination round. நீங்க மூணு பேரும் சமைச்சீங்க. நாங்க வந்து we tasted the dishes that you gave us. Okay, comments சொல்றதுக்கு முன்னாடி I would like to call Pooja, Lakshmi and Nipa. So, உங்க குக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி செஃப் வெங்கடேஷ் பட் சொல்லுவார். ஒரு ஷோல ஒரு டிசாஸ்டர் தான் இருக்கும்னு நினைச்சேன். 3 டிசாஸ்டர் இன்னைக்கு. உங்களை சார்ந்தவங்க, உங்க கூட வந்தவங்க, நீங்க எங்களை என்ன வேர்ட்ஸுக்கு யூ ஷுட் ஃபர்கிவ் மீ. பட் அந்த அளவுக்கு மோசமானது 3 பேருதுமே. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. உங்களுக்கு நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸ் கொடுத்து ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஈஸியான ஒரு டாபிக் கொடுத்து எலிமினேஷன் ரவுண்ட் இது ஈஸியாக கொடுத்து அதில் ரொம்ப மோசமாக பண்ணுறவங்கள பண்ணான்னு பார்த்தா இன்னைக்கு என்ன சான்ஸ் 3 பேர் எலிமினேட்டட். என்ன எழுதி கொடுக்க சொன்னால் நீங்கள் 3 பேருமே எலிமினேட்டட். ஏன்னா 3 பேருக்குமே மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்கை வந்து ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒரு கிராக்கெட் மாதிரி ஒன்று ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கீங்க. உள்ள பன்னீர், அந்த பொட்டேட்டோ வெளியில் ஃப்ரையாக இருக்குது, உள்ள குக் ஆகலை. அந்த டிப் ஒரு மைனஸ் டிப், இட் வாஸ் வெரி பிளெயின். ஒன் மோர் டிஷ் நீங்கள் பண்ணது வந்து அந்த மஷ்ரூம் கேப்பில் ஜிஞ்சரோட டாமினேஷன் ஜாஸ்தி இருந்தது. அந்த கிறிஸ்ப்னஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த ஒர்க்கும் நீங்கள் எஃபர்ட்டும் போடல. லக்ஷ்மி, நீங்கள் பண்ண அந்த வடை டில் லீவ்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து உங்களுக்கு 40 மினிட்ஸ் டாஸ்க்குன்னு கொடுக்கும்போது நீங்கள் கடலைப்பருப்புன்ற ஒரு இன்க்ரீடியன்ட் எடுத்துருக்கக்கூடாது. கடலைப்பருப்பு உங்களுக்கு சோக் ஆகிறதுக்கே 1.5 மணி நேரம் வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதில் வடை பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் என்ன தான் நல்ல இன்க்ரீடியன்ஸ் போட்டாலும் அந்த வடை ஒழுங்காக வராது. ஸோ அந்த நீங்கள் சாய்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ட்டே ராங், அங்கேயே அவுட்டு. யூ ஹேட் மேட் சமோசா மாதிரி ஒன்று பண்ணியிருந்தீங்க. எல்லாரும் பண்ணதில் அந்த ஐட்டம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக நல்லா இருக்கா, இந்த ஒரு காம்படிஷனுக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கானா இல்லை, உங்களை எலிமினேஷனில் அதை காப்பாற்றுற மாதிரி இருக்கா இல்லை. 3த்துக்குமே டிப்பு தேவை. ஆனால் 1த்துக்கு கூட நீங்கள் டிப்பு கொடுக்கல. 3 ஐட்டம் கொடுத்தீங்க. பிளாட்டர் இன்கம்ப்ளீட்டாக இருந்தது. நீப்பா ஒரு மஷ்ரூம், அதில் கார்லிக் ஃப்ளேவர் இருந்தால அந்த மஷ்ரூம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இன்னொரு டிஷ் பண்ணியிருந்தீங்க, அது வேர்க்கடலாம் அரைச்சி போட்டு வேர்க்கடலை தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, கார்ன் போட்டிங்க. கார்ன் ஜாஸ்தி தண்ணி விட்டுருச்சு, மைதா போட்டிங்க. மைதா ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேர்க்கடலை போட்டிங்க. மாறி போட்டு அதை சதவிட்டாங்க. எல்லாத்தையும் போட்டு எங்களை நீங்கள் கினி பிக்ஸ் ஆக்கிட்டீங்க. நாங்கள் 4 பேர் வந்து அதை சாப்பிட்டு வேர்டிக் கொடுத்து நாங்கள் கெட்ட பேர் வாங்குற நிலைமை கொண்டு நிப்பாட்டிட்டீங்க. ஸோ 3 பேருமே நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க. கோயிங் ஃபார்வர்ட் இன்கிரீடியன்ஸ் பாருங்க, என்னென்ன இருக்கு, என்ன டாபிக்னு பாருங்க. ஒரு 10 மினிட்ஸ் உங்க பார்ட்னர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க பிளானிங்ல. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் டைம் மேனேஜ்மெண்ட். 40 மினிட்ஸ் டைம் இந்த டிஷ்ஷை நீங்கள் முடிக்கணும். உங்களுக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க் முடிக்கணும். ஒரு பிளாட்டர் ஆஃப் ஸ்டார்டர்ஸ், ஒரு பிளாட்டர் ஆஃப் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த 40 மினிட்ஸ் கழிச்சு கூட நீங்கள் வந்து யூ ஆர் நாட் ஏபிள் டு ஃபினிஷ் இட். அந்த 40 நிமிஷம் கழிச்சு கூட நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. லாஸ்ட் கவுண்ட் டவுன் வரும்போது யூ ஷுட் ஃபினிஷ் அண்ட் யூ ஷுட் பி ஸ்டாண்டிங். ஸ்டெப் அவுட்னு சொல்லும்போது இங்கேருந்து நவுறதுக்கு தான் உங்களுக்கு டைம் இருக்கணுமே தவிர அந்த நேரத்தில் நீங்கள் இன்கிரீடியன்ஸுக்கு ரன் பண்ணிட்டு அதை செட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்க நெக்ஸ்ட் டைம்லேருந்து. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். ஆப்பிளை தூக்கி குப்பை தொட்டில் போடுறீங்க, டைம் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க, தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி மைதா போடுறீங்க, இதெல்லாம் பேசிக்ஸில் மிஸ்டேக். கண்டிப்பாக இந்த பேசிக் மிஸ்டேக் இருக்கிறவங்களுக்கு கிச்சனில் சூப்பர் ஸ்டார்ன்ற டைட்டில் தரமாட்டேன். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? இல்லை ஆக்சுவலாக 3 பேருமே வந்து இன்னைக்கு ரொம்ப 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 மோசமாக பண்ணிட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அந்த குவாலிட்டி கொடுக்கவே இல்லை. ஐ மீன் என்ன சொல்ல வரேன்னா மோர் தென் எனிதிங் தே நாட் கான்சன்ட்ரேட் ஆன் தி டிஷ். அது அவ்வளோ நல்ல ஒரு ஸ்நாக் டாபிக். ஐ ரியலி ஃபெல்ட் பேட். அவர் வந்து கிரன்ச்சியா வேணும்னு சொன்னாரு. இவங்க வந்து கிரன்ச்சியா இருக்கு தேவையில்ல, டேஸ்டியா கொடுத்தா போதும் நீங்க சொன்னீங்க. ஸோ டோட்டலா இட் வாஸ் a big let down. ஸோ என்ன ஷெஃப் என்ன சொல்றீங்க? சரி சரி ஒரே ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். ஓகே சரி. ரொம்ப பாவமா இருக்காங்க. இவங்க சொன்ன அட்வைஸ்லாம் கேட்டுக்கிட்டீங்க இல்லையா? யூ ஆர் கோயிங் டு ஃபாலோ தட் இல்லையா? யூ நோ வாட் த மைனஸ் அண்ட் வாட் ஷுட் பி டன், எது பண்ணால் கரெக்டாக வரும்னு. அதானே? நெக்ஸ்ட் டைம்லேருந்து 3 பேரும் கரெக்டாக பண்ணிடுறீங்களா? ஓகேயா? 3 பேரும் கரெக்டாக பண்ணிடுறீங்களா? சத்தியமா? நோ எலிமினேஷன். Thank you. Frankly speaking, we are not accepting that because she says அவங்க கொடுக்கணும் ஸ்பெஷல் ஜட்ஜ் 3 பேருமே வந்து சரியா பண்ணல, அதனால 3 பேரும் எலிமினேட் பண்ண வேண்டாம்னு வந்தாங்க. You cannot be so happy because all of you done very very badly. ரொம்ப மோசமா பண்ணிருக்கீங்க. இந்த ரவுண்ட்ல எலிமினேஷன் இல்லாட்டியும் நெக்ஸ்ட் ரவுண்ட்ல 2 எலிமினேஷன் இருக்க போகுது. will all be clear. 2 எலிமினேஷன் இருக்க போகுது. ஆனா இந்த 3 பேர்ல உங்க 3 பேருக்குமே there will be minus marking. இதுல இருந்து நீங்க நெகட்டிவ் அட்வான்டேஜோட போறீங்க உள்ளார. நீங்க பண்றத நாங்க 4 ஜட்ஜஸ் இன்னும் கிரிட்டிக்கலா பாப்போம். there will be some disadvantage in the task given to you. ingredient selectionலயோ இல்ல நாங்க கொடுக்கிற ingredientலோ ஏதாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்கும் உங்க 3 பேருக்கு. so that is the so you have to prove yourself now. You have really literally you have to prove yourself. so you have to bounce double the time. so be happy that you are going Come on, back come on. as part of Kitchen Superstar. Next time super dishes, okay? Doubles. Okay, you are all still a part of Kitchen Superstar doubles and great show. Very well tried. Next time success. நாங்க பார்க்கணும். all the best. All the best. All the best. So நாளைக்கு 2 elimination இருக்க போகுது and there's still going to be 6 doubles contestants இருக்க போறாங்க. You're going to see them fight and 2 of them last day of cooking இருக்க போகுது Kitchen Superstar doublesல. So this is bye bye from Popular Appalam Kitchen Superstar doubles powered by Gold Winner, co-presented by Pray Lady. Bye bye. Kitchen Superstar.